ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் டேஸ்ட் பட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அன்பாக்சிங் கிச்சன் திங்ஸ் பார்ட் 2. ஸோ இந்த வீடியோவில் நம்ம மொத்தம் 3 அன்பாக்சிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங்கில் வந்து ஒரு 7 கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வந்து பார்ப்பீங்க. அது வந்து நான் ட்ரை நட்ஸ்க்காக வாங்கினது. ஸோ கவுண்ட் பண்ணி ஒரு 7 ட்ரை நட்ஸ் வந்து போட்டு வைக்கிறதுக்காக 7 கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். அண்ட் தென் அடிஷ்னலாக இதில் கொஞ்சம் திங்ஸ் வந்து பேக் பண்ணியிருந்தோம். ஸோ அதையுமே வந்து இதில் காமிச்சிருக்கேன். ஸோ ஏதாவது பேக்கெட்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணோன்னா திருப்பியும் அதை சீல் பண்ணி வைக்க முடியாது இல்லையா? ஸோ நான் ரப்பர் பேண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக அந்த கிளிப்ஸ் வந்து நான் வாங்கியிருக்கேன். ஆஃப்டர் தட் வந்து ஒரு 2 நோட்டு, சின்ன டைரி நோட் பண்ணி வைக்கிறதுக்காக அது 2 வாங்கியிருக்கேன். ஆஃப்டர் தட் ஒரு கடாய்,